Hi friends, welcome to Ruth's Kitchen. இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 முட்டை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதில் உப்பு, அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு பெப்பர் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனோடனே நம்ம ஒரு 4 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி சைட்ஸ் மாத்திரம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே போல் இது கூட நம்ம சைட்ஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது உள்ள ஸ்டஃபிங்காக நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்துட்டு உங்களுக்கு மட்டன் சாசேஜ் எடுத்துருக்குறேன். மட்டன் சாசேஜை பாயில் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ப்ரெட் ஸ்லைஸில் இது வந்துட்டு நம்ம 2ஆக கட் பண்ணிவிட்டு இப்படி நடுவில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த எக்கு வந்துட்டு இப்போது 4 சைட்ஸும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் அது ஸ்டிக்காக 2 ப்ரெட்டும் நம்ம வைக்கும் போது இது கொஞ்சம் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இது 4 சைட்ஸும் போட்டுடலாம். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு மேலே சீஸ் கூட நீங்கள் தூவிக்கலாம். ஆக்சுவலாக நான் சீஸ் வைக்கல, ஸோ நான் அப்படியே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஸோ இது போல் இது ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த எக்கில் வந்துட்டு இந்த ப்ரெட்டை நம்ம 2 பக்கமும் நம்ம நல்லா டிப் பண்ணி எடுத்து இதை நம்ம ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் ஆஃப் ஆயில் அதில் விட்டுட்டு பேன் ஹீட் ஆன உடனே இந்த ப்ரெட்டை அதில் போட்டு நம்ம 2 சைடும் நம்ம ரோஸ்ட் பண்ணலாம். ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் சின்ன பசங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா அவங்க நிஜமாகவே ரொம்ப விருப்பப்பட்டு இதை சாப்பிடுவாங்க. ஸோ நல்லா 2 சைடும் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ரோஸ்டாக இருக்குது. இதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு நல்லா ஹாட்டாக நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். சாஸ் கூட அந்த மாதிரி நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். மயோனீஸ். இப்போ இதுலேயே வந்துட்டு இன்னொரு மெத்தடு கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் ஒரு 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக நம்ம அதை திரட்டி விட்டுக்கலாம் லேஸாக. இதுக்கு வந்துட்டு நான் ஜஸ்ட் plain egg எடுத்துக்கிறேன், வித்தவுட் பெப்பர். plain egg with salt பீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு நம்ம ஃபுல் சாசேஜ் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். அப்படியே வச்சு இந்த plain எக்கில் இந்த மாதிரி 1 சைட் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக இது வந்துட்டு எக்கை இதில் டிப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை கூட நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மீதியாக இருக்கிற இந்த எக்கு கூட வந்துட்டு நம்ம இது மேலே நம்ம ஊற்றிக்கலாம்.
நல்லா 2 சைடும் வந்துட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் அப்படி விட்டுட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையில் இருக்கிறது வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை செஞ்சோம்னா அது நல்லா குக் ஆக சான்ஸ் இருக்குது. பாருங்கள், நல்ல சுவையான ஒரு மட்டன் சாசேஜ் பிரெட் டோஸ்ட். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for watching. Have a nice day. Meet you in the next video.